Hi guys, good morning, welcome back. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க ரிட்டையரிங் ரூம் புக் பண்றது எப்படின்றதான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. ஆல்மோஸ்ட் நீங்க thumbnail and title எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. How to book ரிட்டையரிங் ரூம் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க கீழ கமெண்ட்லயும் சரி ஒரு சில பேர்லாம் Instagram and Facebookல மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. தயவு செய்து இத பத்தி ஒரு வீடியோ போடுங்க எப்படி ரூம் புக் பண்றது and எந்தெந்த இது வந்து ஆன்லைன்ல புக் பண்ணனுமா ஆஃப்லைன்ல புக் பண்ணனுமா எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷன்லலாம் ரிட்டையரிங் ரூம் இருக்கு அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் டவுட்டா கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. சேனல் புதுசாரினா மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள டக்கன் போயிரலாம். வளவளன்னு பேச விரும்பல. ஃபர்ஸ்ட் நம்ம ரிட்டையரிங் ரூம்னா என்னன்றதை பார்த்துடலாம். ரயில்வே ஸ்டேஷன்ல நம்ம தங்குறதுக்காண்டி ஒரு இடம் இருக்குங்க. அதுக்கு பேர் தான் ரிட்டையரிங் ரூம். ரிட்டையரிங் ரூம்குள்ள பார்த்தீங்கன்னா டார்மெட்டரி இருக்கலாம், டீலக்ஸ் ரூம் இருக்கலாம், நான் ஏசி இருக்கலாம். இது எல்லாமே அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க ஃபெசிலிட்டியை பொறுத்து தான். இது யாருக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே இப்போ கன்னியாகுமரியிலேருந்து இப்போ டெல்லி வரைக்கும் போகிறோம். அப்போ கன்னியாகுமரியிலேருந்து நம்ம சென்னை வரைக்கும் வந்துடுவோம். நெக்ஸ்ட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த நாள் காலையில் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம தங்கணும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் போய் நீங்கள் ரூம் புக் பண்ணுவீங்க. அங்கெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் ரிட்டையரிங் ரூம் சொல்லி ஒரு மாடல் இருக்குது. இங்கே நீங்கள் போனீங்கன்னா கம்மியான காசில் ரயில்வே ஸ்டேஷன்லேயே நீங்கள் நல்லா ஃப்ரீயாக தூங்கிடலாம். அதுவும் ஹோட்டல் மாதாங்க இருக்கும், நல்லா சூப்பராகவே மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ரூமை தான் நம்ம புக் பண்ணுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரிட்டையரிங் ரூம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் இந்தியாவில் இருக்க எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரிட்டையரிங் ரூம் இருக்குன்றதை உங்களால் ஐஆர்சிடிசி ஆப் மூலமாகவே பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ரூம் புக் பண்ணுறதுக்குள்ளே போகலாம். உங்களோட மொபைலில் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஐஆர்சிடிசி ரிட்டையரிங் ரூம் டைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம கூகுள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கூகுளில் ஐஆர்சிடிசி ரிட்டையரிங் ரூம்ன்றதாங்க டைப் பண்ணுறோம். நீங்கள் டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்த உடனே ஃபஸ்ட்டாகவே ஒரு காலம் வரும், ஐஆர்சிடிசி டூரிசம் ரிட்டையரிங் ரூம்னு சொல்லி. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே லாகின் எல்லாமே இருக்கும். இந்த பேஜ் தான் இது. அப்படியே இதை ஸ்க்ரோல் பண்ணி கீழே லாஸ்ட்டுக்கு வந்துடுங்க. இந்த பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள், சர்வீசஸ். கீழே ரெண்டாவதாக ரிட்டையரிங் ரூம்ஸ்னு இருக்குல்ல, அதில் நடுவில் பாருங்கள் லிஸ்ட் ஆஃப் ஸ்டேஷன் சொல்லி ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லிஸ்ட் ஆஃப் ஸ்டேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தியாவில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனில் எந்தெந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் ரிட்டையரிங் ரூம் ஆன்லைனில் இருக்கோ அந்த எல்லா ஸ்டேஷனும் இங்கே வந்துடுங்க. இதில் அந்த ஹெட்டிங்கில் இருக்க காலம் பாருங்கள், சீரியல் நம்பர், ஸ்டேஷன் நேம், ஸ்டேஷன் கோடு, இமெயில் அட்ரஸ், காண்டாக்ட் நம்பர், மேனேஜ்ட் பை ரயில்வேயா ஐஆர்சிடிசின்றதை காட்டும். இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கால் பண்ணி பேசணும்னா நீங்கள் அழகாக இந்த காண்டாக்ட் நம்பரை பேசிடலாம். இதில் ரயில்வே ஸ்டேஷனோட நேம்லாம் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் இருக்கும். நம்மளுக்கு நம்ம ஈஸியாக ஸ்டேஷனை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சியில் இருக்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று பார்க்கலாம். கோயம்புத்தூர் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். அப்படியே ஏபிசிடின்ற மாதிரி எல்லா ரயில்வே ஸ்டேஷனும் வரும். இப்போ சி காலத்தில் இருக்க கோயம்புத்தூர் பார்க்கலாம். கோயம்புத்தூர் ஜங்ஷன் 98வது இடத்துல இருக்குது. அண்டு மொபைல் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. மேனேஜர் பை யாருன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வந்துட்டு புக்கிங் போகலாம். அப்படியே இதை பேக் வந்துட்டு மேலே லாகின்க்கு வந்துடுங்க. வழக்கமாக நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது ஒரு லாகின் பண்ணுவீங்களா, அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு இங்கே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, என்கிட்ட லாகின் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி லாகின் க்ரியேட் பண்ணுறதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் மேலே கார்டில் வரும். அப்படி இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ண பிறகு உள்ளே பாருங்கள், என்டர் பிஎன்ஆர் நம்பர்னு இருக்குது. எஸ், உங்கள்கிட்ட டிக்கெட் ரிசர்வேஷன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரிட்டையரிங் ரூம் புக் பண்ண முடியும். அதர்வைஸ் உங்களால் ரிட்டையரிங் ரூம் புக் பண்ணவே முடியாதுங்க. இப்போது நான் உங்களுக்கு லைவாகவே ரிட்டையரிங் ரூம் புக் பண்ணி காட்ட போகிறேன். வர 18ஆம் தேதி நான் திருச்சிராப்பள்ளியிலேருந்து சென்னைக்கு பல்லவன் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து செகண்ட் சிட்டிங்கில் டிக்கெட் புக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிஎன்ஆர் யூஸ் பண்ணி இப்போ நான் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் ரிட்டையரிங் ரூம் புக் பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிஎன்ஆர் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ண பிறகு உங்களுக்கு மொபைலுக்கு மெசேஜாகவும் வரும். உங்கள் மெயில் ஐடிக்கு அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும் பாருங்கள், அதில் டாப்பில் இருக்கும். அந்த பிஎன்ஆர் நம்பரை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க சர்ச் அழுத்திடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின் நம்பர், டேட், அந்த எங்கேருந்து ட்ரெயின் ஏறீங்க, டெஸ்டினேஷன் அதெல்லாம் காட்டும். அதுக்கு கீழே ஒன்று இருக்குது பாருங்கள், சோர்ஸ் ஸ்டேஷன், டெஸ்டினேஷன் ஸ்டேஷன்.
சோர்ஸ்னால் என்னென்னா நீங்கள் எங்கேருந்து ட்ரெயின் ஏறுறீங்களோ அதான் சோர்ஸ் ஸ்டேஷன். நம்ம வந்து திருச்சியிலேருந்து ஏறுறோம். டெஸ்டினேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை போகிறோம். நம்மளுக்கு இப்போ இதில் எங்கே வேணால் ரூம் புக் பண்ணிக்கலாம். திருச்சிலேயே வேணும்னா திருச்சியிலேருந்து பண்ணிக்கலாம், சென்னை வேணால் சென்னை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு திருச்சியிலேருந்து தான் ரூம் புக் பண்ண போகிறேன். ஸோ திருச்சி அந்த சோர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா திருச்சிராப்பள்ளி அண்ட் ஸ்ரீரங்கம் காட்டும். ஸ்ரீரங்கம்லாம் ரூம் கிடையாது, திருச்சியில் தான் இருக்குது. அதனால் திருச்சியை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டெஸ்டினேஷனையும் கிளிக் பண்ணி பார்க்கலாம். டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா எக்மோர், சென்ட்ரல், தாம்பரம் 3மே இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்டேஷனில் வேணுமோ நீங்கள் ரிட்டையரிங் ரூம் எடுத்துக்கலாம். கரெக்டாக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் எங்கேயுமே ரிட்டையரிங் ரூம் அவைலபிள் இல்லை. அதனால் உங்களுக்கு திருச்சியில் ரூம் புக் பண்ணுறதா நான் அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ திருச்சியை கிளிக் பண்ண அந்த ப்ளூ டிக் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா செக்இன் டேட், செக்இன் டைம், டியூரேஷன், பெட் டைப், ஏசி ஸ்டேட்டஸ் இது எல்லாத்தையுமே கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து செக் அவைலபிலிட்டி கொடுக்கணும். இப்போ ஒவ்வொன்றா பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம செக்இன் டேட் கொடுக்குறோங்க. நம்ம ட்ரெயினோட ட்ராவல் டேட் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி காலையில் 6:30க்கு தான் பல்லவன். ஸோ அதனால் நான் 17ஆம் தேதி நைட்டு திருச்சியில் தங்கணும். செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 9 மணி கொடுக்குறேன். 17ஆம் தேதி நைட்டு ஒரு 9 மணி வாக்கில் 22 செலக்ட் பண்ணுறேன். ஸ்லாட் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 6 hours நான் ஸ்லாட் எடுக்கிறேன். அது உங்களோட விருப்பம், நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். 3, 6, 12, 24, 48 வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். பெட் டைப் பார்த்தீங்கன்னா இங்கே மேல் டார்மிட்டரி, டீலக்ஸ், ஸ்வீட் ரூம், சூப்பர் டீலக்ஸ், டீலக்ஸ் 3 bedded அண்டு டீலக்ஸ் 5 bedded, மேல் டார்மிட்டரி பங்கர் பெட், மேல் டார்மிட்டரி பங்கர் பெட் அப்பர், இந்த மாதிரியாக இத்தனை வகையான ரூம் இருக்குது. நான் இதில் எடுக்கிறது ஃபஸ்ட்டாக இருந்துச்சுல மேல் டார்மிட்டரி தான் செலக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. கீழே அப்புறம் செக் அவைலபிலிட்டி கொடுங்க. இங்கே திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஏசி தாங்க இருக்குது. நான் ஏசி இருந்தால் அதிலே காட்டும். ஸோ இதில் ஏசி மட்டும்தான் இருக்குது. கீழே செக் அவைலபிலிட்டியை நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போ இங்கே வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு டார்மிட்டரி தான்றதை சொல்லுது. அது ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரூமோட டாரிஃப் ஓப்பன் ஆகிடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர், டிபார்ச்சர் டேட் அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இங்கே தான் நம்மளுக்கு தேவை எல்லாமே இருக்குது. 17ஆம் தேதி நைட்டு நம்ம தங்குறதுக்கு மொத்தம் 4 டார்மிட்டரி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு காட்டுது. ரூம் நம்பர்னு போட்டிருக்கு பாருங்கள், அதான் டார்மிட்டரி. C6, C8, C1, C2 மொத்தம் 4 டார்மிட்டரி அவைலபிளாக இருக்குது. இதில் பெட் டைப், ரூம் டைப், ஏசி ஸ்டேட்டஸ், ஸ்லாட் டியூரேஷன், செக்இன், செக் அவுட், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பேஸ் டாரிஃப் கொடுத்துருக்காங்க. இதான் நம்ம ரூமோட காஸ்ட்டு. 400 ரூபாங்க. 6 ஹவர்ஸ்க்கு ஏசியில் டார்மிட்டரியில் ஸ்டே பண்ணுறதுக்கு 400 ரூபா. இதில் நீங்கள் குறிப்பாக செக் பண்ண வேண்டியது செக்இன் அண்ட் செக் அவுட் டைம். நீங்கள் போட்ட டைம் இருக்கான்னு பாருங்கள். ஒரு சில ரயில்வே ஸ்டேஷன்லாம் அதுவாக ஒரு செக்இன் செக் அவுட் கொடுக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இந்த செக்இன் செக் அவுட்டில் இருங்க. ஏன்னா ரயில்வே பொறுத்த வரைக்கும் அந்த 24 hours டைம்ன்றனால. அண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வியூ எம்யூனிட்டிஸுங்க. ஸோ உங்களோட ரூமில் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் அது காட்டுது. அதை பார்த்துட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு அப்படியே இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டாக இருக்க டார்மிட்டரியே நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம C6ன்னு இருக்குது பாருங்கள், அந்த டார்மிட்டரி தான் செலக்ட் பண்ணுறோம். பக்கத்துலேயே செலக்ட் பட்டன் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணாலே போதும், ப்ளூ டிக் விழுந்துடும். வந்த பிறகு கீழே இந்த ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸை நல்லா கவனமாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓகேனா அதுக்கப்புறமேட்டு ப்ரொசீடுன்றதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தாங்க ஓப்பன் ஆகும். இதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபில் பண்ணணும். எல்லாத்தையும் செக்இன் செக் அவுட்லாம் படிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா டைட்டிலில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு கேட்கும். நீங்கள் என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா கண்ட்ரியில் இந்தியா, ஸ்டேட் நேமில் தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க, சிட்டி நேமில் உங்களோட ஊர் கொடுத்துக்கோங்க. முக்கியமாக உங்களோட ஐடி கார்டு நம்பர் கேட்கும், அதை மட்டும் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் வந்து பேன் கார்டு கொடுத்துருக்கேன். பேன் கார்டு கொடுத்து கீழே பேன் கார்டு நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ண பிறகு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கீழே ப்ரொசீட் கொடுக்கணும். ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். அப்படியே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே கீழே தள்ளி விட்டுவாங்க. கீழே லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் கீழே ஃபேர் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டையரிங் ரூமோட ஃபேர் வந்து 400 ரூபா தான் 6 ஹவர்ஸுக்கு. ஆனால் ஜிஎஸ்டி போட்டிருப்பாங்க. எஸ்ஜிஎஸ்டி 24 ரூபா, சிஜிஎஸ்டி 24 ரூபா, ஐஆர்சிடி சர்வீஸ் 10 ரூபா. ஸோ டோட்டலாக சேர்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 460 ரூபா நீங்கள் பே பண்ணணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் அந்த ஐ அக்செப்ட்னு இருக்கு பாருங்கள், அந்த கட்டத்தில் ஒரு டிக் மார்க்கை கொடுத்துட்டு மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் எப்படி பே பண்ணணும்னு தோணுதோ அப்படி பே பண்ணிக்கோங்க. இதில் ஜிபே, பேடிஎம் எல்லாமே இருக்குது. அவ்வளோதாங்க. நீங்கள் ஃபைனலாக பேமெண்ட் பண்ணி முடித்த பிறகு உங்களோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை போய்ட்டு ரிட்டையரிங் ரூம் சாஃப்ட்டாக காட்டினீங்கன்னா உங்களுக்கு ரூம் அலோகேட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட அந்த ஐஆர்சிடிசி ஆப் இருக்கலாம், அதுக்குள்ளே போய்ட்டு இந்த டிக்கெட் புக் பண்ண ஹிஸ்ட்ரிலாம் எடுப்பீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடிஎஃபாகவே எடுத்துக்கலாம். அதையும் நீங்கள் போய் கட்டினால் ரூம் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தாங்க ரிட்டையரிங் ரூம் புக் பண்ணுறது. ரொம்ப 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 ஒரு எளிமையான வழி தான் அது. நீங்கள் எல்லாருமே ரிட்டையரிங் ரூம் புக் பண்ண வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. அவ்வளோதான். ஒன்லி 5 minutes மட்டும்தான். உங்கள்கிட்ட பிஎன்ஆர் நம்பர் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக புக் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் நம்ம திருச்சியில் ரிட்டையரிங் ரூம் புக் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ரிட்டையரிங் வந்து வேல்யூ ரேட் வந்து கொஞ்சம் கூட இருக்குது.
6 ஹவர்ஸ்க்கு 460 ருபீஸ், லிட்டில் பிட் கூட தான் அது. பட் ஆனால் மற்ற ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்மி தான். கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ்க்கு 150 ரூபா மட்டும்தான் நான்ஏசியான அந்த ரூமு. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரிட்டையரி ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்க அந்த ரிட்டையரி ரூம் தான். ஏசிக்கே 300 தான் வாங்குவாங்க 12 ஹவர்ஸ்க்கு. வீடியோ வேணும்னா மேலே கார்டுலேயும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கேன். நான் இது வரைக்கும் பாலக்காட்லேயும் திருவனந்தபுரத்துலேயும் ரிட்டையரி ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கேன். உண்மையாலே சூப்பரான அனுபவம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா மேலே கார்டுலேயும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த ரூமில் ரிட்டையரி ரூம் புக் பண்ணணுன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதுக்கு முன்னாடி யூடியூப்பில் போய்ட்டு அந்த ஸ்டேஷனோட பேர் போட்டு ரிட்டையரி ரூம் பாருங்கள், அந்த ரூம்லாம் நல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம். ஏன்னா இப்போ நம்ம ஆளுங்களாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும், இந்த ரூம் நல்லா இருக்கா, எவ்வளோ ரேட்டுன்ற முதல் கொண்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நானும் இதே மாதிரி 2 வீடியோ போட்டிருக்கேன்ல. ஸோ அதனால் ஒரு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ரூம்லாம் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்து ஒரு ட்ராவல் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா, பை பை, see you.